அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசுலம் வானிலை அறிக்கை. இன்றைய இரவு வானிலை அறிக்கை. முக்கிய வானிலை அறிவிப்பு. வானிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அனைவருமே இந்த ஆடியோ முழுசாக கேளுங்க. இன்றைக்கு தேதி பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் 5/7/2021 திங்கட்கிழமை இரவு சரியாக 9 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது வானிலை அமைப்பு அதாவது பார்த்திங்கன்னா நாளை 6ஆம் தேதி நாளை மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடலை ஒட்டிய மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி வளிமண்டல மேலடுக்கு அல்லது கடலுடன் இணைந்த காற்று சுழற்சியாக நிலவ வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கே பார்த்திங்கன்னா மன்னார் மற்றும் இலங்கையில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் இது வரக்கூடிய மணி நேரங்களில் தூத்துக்குடி கடலோரத்திற்கு மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி கடலோரம் மற்றும் கன்னியாகுமரி கடலோரம் வரை மழையை கொடுக்கும்போது தெரிகிறது. மிதமான மழை முதல் ஓரிரு இடங்களில் சற்று கனமழை வரை அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். மிதமான மழை பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கு இரவு இருக்கும். மழை மேகக்கூட்டங்கள் வலு இழக்கவில்லை. தொடர்ந்து மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் தொடர்ந்து மழை மேகங்கள் உற்பத்தியாகி கொண்டிருக்கிறது. மேலும் தமிழகத்தில் இன்றைக்கு பல மாவட்டங்களில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது மழை. குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல இடங்களில் நல்ல மழை பெய்ததாக பல வீடியோக்கள் நம்மளிடம் வந்திருக்கிறது. இன்னும் பல மாவட்டங்களில் நல்ல மழை பெய்திருக்கிறது. ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருச்சி மற்றும் மதுரை, தென்காசி மற்றும் இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழை பெய்து கொண்டிருப்பதாக தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. வேலூர், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை இந்த மாவட்டங்கள் இரவில் நள்ளிரவில் மழை எதிர்பார்க்கலாம். மிதமான முதல் சற்று கனமழை வரையும். அதேபோல் இந்த தென் மாவட்டங்களையும் நாளை மறுநாள் தொடர்ந்து 2 நாட்களுக்கு கனமழை வாய்ப்பு இருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, தென்காசி மற்றும் ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் கனமழை முதல் சற்று மிக கனமழை வரை ஒரு இடங்களில் பதிவாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. தொடர்ந்து நாளை காற்று குவிப்புங்கிறது தென் தமிழகத்தில் அதிகமாக இருக்கும். காற்று திசை வேக மாறுபாடு மற்றும் காற்று சுழற்சி காரணமாக நல்ல கனமழைங்கிறது தென் தமிழகத்தில் நாளை பெய்யக்கூடும். இன்றைக்கு பெரும்பாலும் நேற்று நல்ல மழை பெய்ததன் காரணமாக நேற்று பல இடங்களில் அதிகப்படியான மழைங்கிறது பதிவாகிறது. பல இடங்களில் 12 சென்டிமீட்டர் 13 சென்டிமீட்டர் அளவிற்கும் மழை என்பது தொட்டிருக்கிறது. நாளை மறுநாள் பெய்யக்கூடிய மழையில் அதிகரிக்கும். இன்னும் மழை என்பது அதிகரிக்கும். நாளை மறுநாளும் இன்னும் பல மாவட்டங்களில் நல்ல மழைங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் நம்மளுக்கு தொடர்ந்து 9ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. அந்த 10ஆம் தேதிக்கு மேலே உருவாகக்கூடிய நிகழ்வு அதாவது ஒரு காற்று சுழற்சியோ அல்லது ஒரு தாழ்வு நிலை வரைக்கும் அதிகப்படியான தீவிரம் இங்கே இருக்கும். இதன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு மிஞ்சி போனால் 3 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும்போது தெரிகிறது. 10 to 13ஆம் தேதி வரைக்கும். அதுக்கு பின்னர் மீண்டும் தமிழகத்தில் வெப்பசலன இடிமழை என்பது உண்டு. நன்றி, வணக்கம். நாளை காலை வானிலை முன்னறிவிப்பில் சந்திக்கலாம். நன்றி. இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை.